ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு MSLOVEPH சேனல். இன்றைக்கி மீன் 65 தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு மீனை கல்லுப்பு போட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு முள் எதுவுமே இல்லாமல் துண்டு துண்டாக கட் பண்ணிக்கணும். குழம்பு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, புளிக்கரைசல் இது எல்லாத்தையும் ஒரு பெரிய தட்டில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மசாலா நல்லா கலந்து விட்ட பிறகு நறுக்கி வச்சுருக்க மீன் துண்டுகளை இந்த மசாலாவில் போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். இந்த மாதிரி நம்ம தட்டில் போடுறதால மசாலா எல்லா மீன்களோட சம அளவில் பரவும், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு பக்கமாக நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றி மிதமான சூட்டுக்கு கொண்டு வர போகிறோம். மிதமான சூட்டில் வந்த உடனே ஊற வச்சுருக்க அந்த மசாலாவை எல்லாத்தையும் அழகாக அப்படியே ஒவ்வொரு மீன் துண்டுகளாக எடுத்து போட போகிறோம். ஒவ்வொரு மீன் துண்டுகளாக போட்டு அது நல்லா பொரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தீ அதிகம் வைக்கக்கூடாது. மிதமான சூட்டில் வச்சாதான் மீன் எல்லாமே ஸ்பான்ஸ் மாதிரி பஞ்சு மாதிரி சூப்பராக வெந்து வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்துட்டா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான மீன் 65 ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மீன் 65 செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். மீன் சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த முள் இருக்குன்ற பயம் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி கொடுக்குறதால நமக்குமே ஈஸியாக சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான மீன் 65 ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்டில் தென் பை பை. MSLOVEPH சேனல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பை ஃப்ரெண்ட்ஸ்.